முத்திரையர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஆன்மீக சித்தன் பேரரசர் பெரும்பிடுகு முத்திரையர் சூரன்மாரனிடத்தில் வரம் கேட்பதற்காக ஜனவரி 14ஆம் தேதி தைத்திங்கள் முதல் நாளிலே பொங்கல் விழாவினை முன்னிட்டு பேரரசர் பெரும்பாட்டனை நாங்கள் உறவுகளோடு சென்று வணங்கினோம். அன்றைய தினம் பேரரசத்திலே நாங்கள் கோரிக்கை முழக்கம் வைத்தோம். ஆன்மீக சித்தனை தமிழகத்தில் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 1008 லிங்கங்களை நியமத்தில் வைத்து வணங்கிய ஆன்மீக சித்தனே பெரும்பாட்டனே பேரரசு பெரும்பிடுகு முத்திரை சூரன்மாரனே, திட்டமிட்டு புதைக்கப்பட்ட 1008 லிங்கங்களை நாங்கள் மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அங்கு பேரரசரை கோரிக்கை வைத்தோம். திட்டமிட்டு அளிக்கப்பட்ட அன்னை மாகாளத்து காலாப்படாரி கோட்டையை மீண்டும் அமைப்பதற்கு அந்த பேரரசு சித்தன் எங்களுக்கு அருளாட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக பேரரசிடத்தில் நாங்கள் முறையிட்டோம். நாங்கள் அற்ப மானிட பிறவிகள், எங்களால் அந்த கோட்டையையும் 1008 லிங்கங்களையும் நினைத்து பார்க்க முடியவில்லை. ஆனால் பேரரசு பெரும்பிடுகு முத்திரை சூரன்மாரனே, உன்னுடைய அன்பும் கருணையும் இருந்தால், உன்னுடைய ஆசை இருந்தால் அந்த கோட்டையை நாங்கள் மீண்டும் அமைக்க முடியும். அந்த காவிரி பழமானீர் கரையிலே உடைப்பிலே போடப்பட்ட 1008 லிங்கங்களை மீட்பதற்கு பேரரசு பெரும்பிடுகு முத்திரை சூரன்மாரன் எங்களுக்கு கருணை காட்ட வேண்டும் என்பதற்காக அந்த தெய்வத்திடையே அங்கே முறையிட்டோம். முத்துக்கடையிலே பொங்கல் திருநாளிலே வழிபட்டோம். பேரரசிலே அனுமதி கேட்டோம். அந்த பேரரசர் துணை இருந்தால், அவர் நிச்சயமாக தெய்வமாக இருந்து நமக்கு வழி நடத்தினால் நிச்சயமாக அந்த 1008 லிங்கங்களை நாம் மீட்க முடியும். இந்த செய்திகளெல்லாம் காணொலியாக மக்களிடத்து எவ்வளவோ பரப்புரை செய்தாலும் நம் மக்கள் பார்த்துவிட்டு கடந்து கொண்டுதான் செல்லுகின்றார்கள். தன்னெழுச்சியாக அந்த மீட்பு பணிக்கு, அந்த வரலாற்று மீட்டுருவாக்கும் பணிக்கு வருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆகவே மக்களிடத்திலே அந்த புரட்சியும் சிந்தனையும் விதைக்கப்பட வேண்டும். மக்கள் தன்னெழுச்சியாக நியமத்திலே வந்திருந்து அந்த குலதெய்வ கோயில் வழிபாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும். அந்த கோட்டையை அவர்கள் அமைக்க வேண்டும். அந்த 1008 லிங்கங்களை அவர்கள் மீட்கப்பட வேண்டும். மடு கொடுத்தும் கண்டு காணாமல் இருக்கின்ற அறநிலையத்துறை அங்கே வந்திருந்து அந்த செயலை செய்ய வேண்டும். தமிழக அரசு தானாக இறங்கி வந்து அந்த பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக பேரரசு பெரும்பிடுகு முத்திரையர் 16 பெரும்பொருள் வெற்றி பெற்ற அந்த பேரரசுடைய ஆசியை அருளும் வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் முத்தக்கடைகளே பேரரசு பெரும்பிடுகு முத்திரையின் முன்பாக இந்த கோரிக்கை விளக்கத்தை செய்கின்றோம். 1008 லிங்கங்களை மீட்டெடுப்போம். வாரி உறவுகளே, ஓம் நமச்சிவாய. ஆன்மீக சித்தன் பேரரசு பெரும்பிடுகு முத்திரையர் சூரன்மாரன் திருப்பாதம் போற்றி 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 முத்திரையர் புகழை போற்றி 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 முத்திரையர் பேரரசை போற்றி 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 பெரும்பிடுகு முத்திரையரை போற்றி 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 நேமத்தின் நிதியை போற்றி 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 சூரன்மாரனை போற்றி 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 ஸ்ரீ சத்துமல்லனை போற்றி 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 ஸ்ரீ கல்வனை போற்றி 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 ஸ்ரீ ஆதிசாகசனை போற்றி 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 அபிமான தீரனை போற்றி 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 சத்ரிகேசரியை போற்றி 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 தமிழானை போற்றி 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 செருமாறனை போற்றி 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 சாத்தன்மாறனை போற்றி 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 வேல்மாறனை போற்றி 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 தஞ்சைக்கோனை போற்றி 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 வல்லக்கோனை போற்றி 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 முத்திரையர் நாட்டரசை போற்றி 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 முத்திரையும் ஆண்டாய் போற்றி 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 நாடாண்ட நாயகனை போற்றி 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 சிவனுக்கு கண்ணிந்த சீராளனை போற்றி சிவனுக்கு கண்ணிந்த சீராளனை போற்றி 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 குடும்பித்தேவர் குலவிளக்கே போற்றி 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 வேத வியாசரை போற்றி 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 வான்மீகி வம்சத்தை போற்றி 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 பெருமாளின் பேரன்பை போற்றி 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 திருக்காவூர் திருவை போற்றி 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 மன்னர் திருமங்கை ஆழ்வாரை போற்றி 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 முத்திரை வம்சமே போற்றி பேரரசரை போற்றி போற்றி
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஆன்மீக சித்தனே உலகிழக்கு வேந்தனே எங்களுடைய அனுகிரகத்தோடு பேரரசு திருமுருகனுடைய ஆசையோடு நேமத்தில் மீண்டும் ஆன்மீக கோட்டை அமைக்கப்பட வேண்டும். பேரரசு அமைத்த ஆயிரத்து லிங்கங்களை பேரரசு எடுத்து தர வேண்டும். நாங்களாம் அற்ப மாநிலத்தில் மீண்டும் அந்த ஆயிரத்து லிங்கங்களை விரைவில் எடுத்து தருவதற்கு பேரரசு சூரன்மாறன் உங்களுக்கு அருள்புரிய வேண்டும் என்பதற்காக இந்த தைப்பொங்கலாகவே இந்த தைப்பொங்கலே உங்களுடைய குறிப்பாளத்தை வழங்கி நிற்கின்றோம். பேரரசு மனஞ்சிறங்கி வாருமையா, ஆன்மீக சித்தனை மனஞ்சிறங்கி வாருமையா, சமுதாயத்தில் ஒத்துழைப்போடு உங்களுடைய கோட்டையிலும் உங்களுடைய அடையாளத்தையும் மீண்டும் 21ஆம் நூற்றாண்டிலையும் மீண்டும் அந்த தெய்வம் என்று இந்த தைப்பொங்கலிலே நாங்கள் உங்களுடைய குறிப்பாளத்திலிருந்து சபதம் எடுத்துக் கொள்கின்றோம். இந்த திருப்பணியை சுகநிலை கெடுத்துப்போம். நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி அன்னை மாகாணத்து காலாப்படாரே போற்றி போற்றி அன்னை மாகாணத்து காலாப்படாரே போற்றி போற்றி அன்னை மாகாணத்து காலாப்படாரே போற்றி போற்றி பேரரசரே போற்றி பேரரசரே பேரரசரே போற்றி போற்றி ஓம் சக்தி ஓம் சக்தி